வணக்கம் நண்பா, வெல்கம் டு ஆல் இன் ஆல் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்ட் 6010 4 வீல் டிரைவ் செகண்ட் ஹேண்ட் டிராக்டருங்க சேலுக்கு வந்துக்குது. அந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஆல் இன் ஆல் யூடியூப் சேனல், நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டிராக்டர், கலப்பை, ரொட்டேட்டர், டெய்லர் அண்ட் ஆல் அக்ரிகல்ச்சர் எக்யூப்மெண்ட்ஸ், கார் வீடியோஸ்லாம் நாங்கள் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. அதுக்கு நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க, பெல் ஐக்கன் ஆளுன்னு செட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இந்த மாதிரி கார் வீடியோஸ், டிராக்டர் வீடியோஸ்லாம் போடும்போது உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் நீ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியுங்க. சரிங்க, இந்த வீடியோவில் வண்டியோட டீட்டெயில்ஸ் பற்றி தெளிவாக பார்க்கலாங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் உங்கள் டிராக்டருக்கு சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க, நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோங்க. சரிங்க, இந்த வீடியோவில் வண்டியோட டீட்டெயில்ஸ் பற்றி தெளிவாக பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாடல் மேக்கர்னு பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்ட் 6010 4 வீல் டிரைவுங்க. இந்த வண்டியோட நம்பர்னு பார்த்தீங்கன்னா TN82 D0929. மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 19, 2017. ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. ஃபிட்னஸ் அப்டுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 18, 2032 வரைக்கும் இருக்குதுங்க. வெஹிக்கல் கிளாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் டேட்டாங்க. இன்சூரன்ஸ் இல்லைங்க, டேக்ஸ் இல்லைங்க. இந்த வண்டியோட ஹார்ஸ் பவர்னு பார்த்தீங்கன்னா 60 ஹெச்பிங்க. பெயிண்ட் டச்சப்லாம் இருக்காதுங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குதுங்க. ஒரிஜினல் பெயிண்டில் தான் வண்டி இருக்குது. இப்போ டயரோட கண்டிஷன்ஸ் பற்றி பார்க்கலாங்க. முன்னாடி டயர் பார்த்தீங்கன்னா 40% வருங்க, பின்னாடி டயர் பார்த்தீங்கன்னா 50% வருங்க. இந்த வண்டியோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 4,75,000 சொல்கிறாங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் தரேங்க, கான்டாக்ட் பண்ணி பேசிங்க. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் இருக்குதுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் தரேங்க, கான்டாக்ட் பண்ணி பேசிங்க. அடுத்த வீடியோஸ் அந்த மாதிரி எப்படி உங்கள் ஆல் இன் ஆல் யூடியூப் சேனல் இந்த மாதிரி டிராக்டர் வீடியோஸில் தெரிஞ்சுக்க நம்ம ஆல் இன் ஆல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.